Hi friends, hello, welcome to our channel. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா சீப்பு. இவ்வளோ சீப்பியாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? சீப் பாருங்கள், எல்லா வீட்லேயுமே இந்த சீப்பில் எப்படி அழுக்கு இருக்கும். பிள்ளைங்க வந்து இப்போ ஸ்கூல் போகிறாங்க, தினம் எண்ணெய் தேய்ச்சி விடுவாங்க. அதில் உள்ள அழுக்கு தான் அந்த எண்ணெயில் உள்ள எண்ணெயும் நம்ம தலையில் தூசியெல்லாம் பட்டு சேர்ந்து தான் அழுக்கு மாதிரி வரும். அந்த அழுக்கு எப்படியுமே இருக்கும். இது வந்து நம்ம இவ்வளோத்துக்கு இருக்கும்போது பார்க்க நமக்கே கொஞ்சம் இதாக இருக்கும், இவ்வளோ அசிங்கமாக இருக்குது அப்படின்னு. இது வந்து ஈஸியாகவே போயிடும். இதுக்கு வந்து என்னென்னாக்கி நம்ம வேஸ்ட்டாக உள்ள ப்ரஷ்ஷு எடுத்து கொஞ்சமாக தண்ணியில் சர்ப்பு போட்டுக்கிடுவோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், தண்ணியில் கொஞ்சமாக சர்ப்பு, நம்ம துணி துவைக்க எந்த சர்ப்பு யூஸ் பண்ணுறீங்களோ அந்த சர்ப்பு கொஞ்சமாக யூஸ் பண்ணிக்கோங்க. போட்டுட்டு ஒன் டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். இப்போ இதில் நம்ம எல்லா சீப்பையுமே எடுத்து முக்கி வச்சுக்கணும். அந்த தண்ணி வந்து நம்ம சீப்பில் எல்லா இடமும் படுறது மாதிரி கொஞ்சம் இப்படி எடுத்து ஊற்றிக்கோங்க. சீப்பு முங்குற அளவு தண்ணி வைக்கிறது வேஸ்ட்டு, அதனால தான் நான் கம்மியாக வச்சுருக்கேன். வச்சுட்டு இப்படி எல்லா இடமும் நல்லா லைட்டாக எடுத்து ஊற்றிக்கோங்க. பாருங்கள், இதுலேருந்து ஒரு சீப்பு எடுத்துக்கிடுவோம். ப்ரஷ் எடுத்து இப்படி லைட்டாக தேய்ச்சாலே போதும், அவ்வளோ அழுக்குமே வந்துடும். ரொம்ப நேரம் கோவரெல்லாம் வைக்காண்டா நம்ம எல்லா இடமும் அந்த தண்ணி சர்ப்பு தண்ணி படுற மாதிரி வச்சுட்டு இப்படியே எடுத்து விட்ட வேண்டியதான். எவ்வளோ அழுக்கு வந்துருக்கு பாருங்கள். அப்புறமா இந்த பக்கம் ஒன் டைம் இப்படி எடுத்துக்கோங்க. நான் எடுத்துகிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். எல்லா பல்லு கேப்லேயுமே நான் எடுத்தாச்சு. இதெல்லாம் வந்து முந்தி வந்து எங்கள் அம்மாவே பண்ணியிருக்காங்க. இப்படிலாம் எடுக்கிறதுக்கு தெரியாது. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஈக்கு இருக்குதுல்ல, அந்த ஈக்கு இல்லைன்னா ஊக்கு ஏதாவது எடுத்து சும்மா இருக்கும்போது இப்படி குத்தி குத்தி ஒவ்வொரு பல்லுலேருந்து அழுக்காக எடுப்பாங்க. இப்போ நம்ம இப்படி ஈஸியாகவே எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா நீட்டாக இருக்கும். நம்ம வந்து வீக்லி ஒன் டைம் இந்த மாதிரி எடுத்தாலே சீப்பு எல்லாமே ரொம்பவே நீட்டாக இருக்கும். இது வந்து வெறும் தண்ணியில் போட்டோம்னாக்கி இப்படி அழுக்கு எடுத்தால் வராது. சர்ப்பு தண்ணியில் போட்டால் மட்டும்தான் வரும். இது வந்து ஒரு நிமிஷத்துலேயே வேலை வந்து முடிஞ்சிடும். நம்ம சீப்பு ஃபுல்லும் சர்ப்பு தண்ணியில் படணும். ப்ரஷ்ஷை வச்சு இப்படி எடுத்துட வேண்டியதான். அவ்வளோ நீட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி செய்வீங்களா, இல்லைன்னா வேறு மாதிரி ஏதோ சீப்பு வந்து நீட் பண்ணுவீங்க அப்படின்னாலும் கமெண்டில் தெரியப்படுத்துங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா சீப்புமே அழுக்கு எடுத்தாச்சு. என்னமோ வச்சுன்னு எடுத்துக்கிடுவாங்க. பாருங்கள், சீப்பு எவ்வளோ நீட்டாக இருக்குதுன்னு. பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.